என் வீணா போன தேனி அருண்குமார் லூசு நல்லா எனக்கு வந்துடும், நல்லா வாயிலாமா உனக்கு மரியாதை கெட்டு போயிடும். அந்த ஆள் 280 என் கூட போட்டா அந்த ஆள் என்ன வச்சிருக்கான்னு அர்த்தமா? ஐயோ இந்த ஆளு டீச்சரை வச்சிருக்காண்டோ, அத நான் பார்த்து போட்டேன்டோ. இத யாராவது கிட்ட நான் சொல்ல வேணுண்டோ, இல்லன்னா என் மண்டை வெடிச்சு போயிருண்டோ. வச்சிருக்கான்னு அர்த்தமா? பணம் கட்ட மண்டையா மூஞ்சி முவரே பாரு. ஏன் உன் கூட தான் சேர்த்து போடுறாங்க. ஏன் வச்சிருந்தா நான் சாதனை வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லு. நல்லா வாயில வந்துரு. நல்லா உனக்கு அப்படியே கொம்பாளமா இருக்கு போல இந்த அருண்குமாருக்கு. மரியாதை கெட்டு போய் நாம ரொம்ப பேசிக்கிட்டு இருந்த செமிலிக்கு அப்படி இப்படி அப்பியாமா. அந்த ஆளு ஏதோ இப்பதான் என்னமோ எல்லாம் முடிஞ்சு காலம் போன கடைசியில என் கூட 280 போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த லூசு கூதிக்கே அதுக்கு அருள்மயிலே இருக்காது. அதுக்கு தகுந்தாப்புல நீ பேசுற. அவன் ஒரு 280 போட்டேன், அதுக்காக நீ வந்து வச்சிருக்கேன் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு பேசுவியா? அப்புறம் நான் நல்ல குணத்துல இருக்கேன், ஓடி போயிடாம.